வெல்கம் டு Swarnalakshmi Vlogs. நம்ம இப்போ தஞ்சாவூரில் இருக்க ராஜாலி பேர்ட்ஸ் பார்க்கு வந்திருக்கோம். இந்த பேர்ட்ஸ் பார்க்கோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அண்ட் என்ட்ரி ஃபீஸ் டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறேன். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே என்டர் ஆனதுமே ஏதோ ஒன்று ரொம்ப வேகமாக ஓடி வந்துச்சு. என்னடா அது ஓடி வருதுன்னு பார்த்தா நெருப்பு கோழி. அடே எங்கள் அப்பா, இது எவ்வளோ வசரமாக இருக்குது, எவ்வளோ பயமாக இருக்குது. அது பார்த்த பயத்தில் ஃபோனே ஷேக் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். நெருப்பு கோழியை பார்த்துட்டு நான் பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் தான் சொன்னாங்க, அது நெருப்பு கோழி, நெருப்பெல்லாம் கக்காதுங்க, பேர் தான் நெருப்பு கோழி, வாங்கன்னு சொல்லிட்டேங்க. அப்புறம் போய் பார்த்தா அது ரொம்ப ஸ்வீட்டான நெருப்பு கோழி போல். என்ட்ரன்ஸில் அந்த நெருப்பு கோழி சாப்பிட்றதுக்கு ஒரு கீரை மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு உள்ளே வரும்போது தான் இந்த கீரையை பார்த்துட்டு இந்த நெருப்பு கோழி ஓடி வந்திருக்கு. நான் கூட ஏதோ அட்டாக் பண்ண போதும்னு நினச்சிட்டு நான் பயந்து வேற போய் இது தப்பாக வேற நினச்சிட்டேன். அங்கே நிறைய பேர் அதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பார்க்காம என் கையில் இருக்க அந்த கீரையை பார்த்துட்டு என் பின்னாடி ஓடி வந்துச்சு. அது பார்த்ததுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்லையே, இது ரொம்ப ஸ்வீட்டான நெருப்பு கோழி போறையே அப்படின்னு பார்த்தா 2 நெருப்பு கோழி இருந்துச்சு. 2க்கும் நம்ம 2 கீரை வச்சுருந்தோம். 2 கீரையும் கொடுத்துட்டு ஜாலியாக ஃபன் பண்ணியாச்சு. இந்த நெருப்பு கோழியில் 8 அடி வரைக்கும் வளருமாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நெருப்பு கோழியோட இறக வச்சு தான் அந்த காலத்தில் ட்ரெஸ்ஸே தயாரிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். நீங்களும் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் என்ட்ரன்ஸில் கீரையை வாங்கிட்டு இங்கே இருக்க 2 நெருப்பு கோழிக்கும் கீரையை கொடுத்துட்டு ஜாலியாக ஃபன் பண்ணுங்க. வாங்க, அடுத்து நம்ம புறாக்களை பார்க்க போகலாம். புறாக்கள்னா சாதாரண புறாக்கள் இல்லைங்க, இது எல்லாமே ஃபேன்சி புறாக்கள். பாருங்க, இங்கே எவ்வளோ அழகான புறாக்கள்லாம் வச்சுருக்காங்க. புறாக்களுக்கெல்லாம் தண்ணி தாகம் எடுத்தால் குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி கூட வச்சுருக்காங்க பக்கத்தில். இது ரொம்ப நல்ல ஐடியா இல்லை. மற்ற கண்ட்ரீஸில் இருக்க புறாக்கள் கூட இங்கே இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. உங்களுக்கும் புறாக்கள் பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷனில் ஒயிட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் எத்தனை பேருக்கு புறாக்கள் பிடிக்குதுன்னு. இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு பியூட்டிஃபுல்லான அந்த புறா யாருன்னா ஷார்ட் ஃபேஸாங்க. இந்த புறா வந்து ஹங்கேரி நாட்டிலேருந்து வந்திருக்கு பாருங்களேன். அப்போ ஷார்ட் ஃபேஸ்னால் அதோட மூச்சு குட்டியாக இருக்கும் போல். செகண்ட் யாருன்னா ஜெர்மனிலேருந்து வந்திருக்கு போல். இதோட பேர் என்ன, ஜெர்மன் பியூட்டி ஹோமர். நல்லா இருக்குல்ல இந்த பேர், பார்க்கவும் அழகாக இருக்குது. ஆனால் 2 கலராக கொடுத்துருக்காங்க, ஒன்று ப்ரௌனு ஒன்று க்ரீனு. இது யார், இது இன்னும் க்யூட்டாக இருக்கே, ஓரியன்டல் ஃப்ரில். இதுவும் துருக்கி நாட்டிலேருந்து வந்திருக்காமாங்க. ஆனால் இதுலேயே 1 மட்டும் இருக்குது, இன்னொன்று காணமே. இது என்ன, 3 புறாக்கள் வச்சுருக்காங்க, சாட்டினாமே. ஆனால் இது எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கு, துருக்கி, கிரீஸு, அர்மேனியா, குர்திஸ்தானா, இத்தனை நாட்டிலேருந்து வந்திருக்காமே. இத்தனை நாட்டிலேருந்து ஒவ்வொன்றும் எடுத்து வச்சுருக்காங்க போல். இது லாங் ஃபேஸ் ட்ரம்பேட்டராங்க, இதுவும் ஜெர்மனி நாடு. இங்கே பாருங்கள், நம்ம இந்தியா நாட்டு புறா நீலாம்பரி, பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இதுலேயே 2 வச்சுருக்காங்க, ஒன்று கிரே கலர், இன்னொன்று ஒயிட் கலர். அதுக்கு எல்லா பக்கத்துலேயும் ஒரு சாப்பாடும் ஒரு தண்ணி தொட்டியும் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், அமெரிக்கன் ஃபேண்டைன். இந்தியா, சைனா, பாகிஸ்தானா, ஏன்னா 3 வெவ்வேறு நாடு இருக்குது. ஆனால் பேர் மட்டும் அமெரிக்கன்னு வச்சுருக்காங்க. திஸ் இஸ் ஸ்ட்ரேஞ்ச். அடுத்து மால்டீஸ்னு ஒரு பேருங்க. இந்த புறா பார்க்க அழகாக இருக்குது, புறா மாதிரி இருக்குது, கோழி மாதிரி இருக்குது. ஆனால் இது ஆஸ்ட்ரியா நாடு போல். இது பார்க்க அழகாக இருக்குது. அதோட கால் மட்டும் பாருங்களேன், சிவப்பு கலரில் இருக்குது, உடம்பெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. எனக்கு பார்க்குறக்கு கோழி மாதிரி தெரியுது. பட் அடுத்து நம்ம இப்போ அழகான குருவிகளை பார்க்க போகிறோம். இந்த குருவிகளுக்கு சாப்பிட்ற தீவனமும் இவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம இதை வாங்கிட்டு இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இந்த என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு வந்து டிக்கெட்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் தீவனம் போடணும், பேர்ட்ஸுக்கெல்லாம் போடணுன்னா அவங்களே நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம ஜஸ்ட் அதை வாங்கி கொண்டு போய் இந்த பறவைகளுக்கு கொடுத்தா போதும். நம்ம உள்ளே வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நான் கையிலேயே அதை வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒன்று என் கையில் வந்து உட்காரமோன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்ரெடி எனக்கு வந்து ரொம்ப பயம். நான் என்ன நினச்சேன், கீழே போட்டால் போதும் போல் அது வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கோன்னு நினச்சேன். ஆனால் இதில் ஒரு எக்ஸைட்மெண்ட் என்னன்னா, கையை நீட்டணுமா, அது வந்து அதில் உட்காந்து சாப்பிடுமா. நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். ஐயோ, கடிச்சு தான் வச்சிருமோன்னு நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் பக்கத்தில் இருக்க குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தைரியமாக அந்த பறவைகளை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடப்பாவுமே, குட்டீஸே கொடுத்துட்டு இருக்காங்க, நம்ம இப்படி இருந்தால் ரொம்ப ஷேம் ஆயிருமே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஒரு குட்டி பையன் வந்து, அக்கா உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டு போயிட்டான். அந்த குருவியை வாங்கி பார்த்ததுமே நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். இந்த வீடியோவில் என் ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ரொம்ப பயத்தில் இருந்தேன். ஐயோ, ஏதோ கடிச்சு வச்சுருமோ அப்படின்னு ரொம்ப பயமாக இருந்துச்சு. பட் கொஞ்ச நேரம் கழிச்சு அது ரொம்ப சாஃப்டாக தான் பழகுச்சு, பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. இது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்னால எனக்கு ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்துச்சு.
இது வந்து நம்ம தலையில் கூட உட்காரும், நம்ம ஷோல்டரில் உட்காரும், நம்ம கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நிறையா ஒரு கிட்ஸ் மட்டும் கிடையாது, பெரியவங்களும் இது நல்லா என்ஜாய் பண்ணி தான் இதுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கீழே மட்டும் இல்லை மேலெல்லாம் ஃபுல்லாக பேர்ட்ஸ் தான். அந்த குட்டி மரங்கள் கிளைகள் எல்லாம் உட்காந்து அது ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு நம்ம கொண்டு வந்த உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு அது ரொம்ப ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருந்துச்சு. மோஸ்ட்லி இது வந்து கிட்ஸுக்கு ரொம்ப என்ஜாயபுளான ஒரு பிளேஸு. கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்கன்னா இந்த இடத்த நல்லா என்ஜாய் பண்ணலாம். கிட்ஸோடலாம் வந்தீங்கன்னா இன்னும் ஜாலியாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நல்லா ஒரு பேர்ட்ஸோட ஒரு நல்ல நேச்சரோட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்களும் வாங்க. நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்த இடத்துக்கு போகிறதுனால நான் வந்து தீவனத்தை கீழேயே போட்டுட்டு போயிட்டேன். உங்களுக்கு அந்த கலர்ஃபுல்லான புறாக்கள் பிடிச்சதா இல்லை இந்த அழகான குருவிகள் பிடிச்சதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ அடுத்து வித்தியாசமான கோழிகளை பார்க்க போகலாம். இங்கே வெரைட்டிஸ் ஆஃப் கோழிகள் இருக்குங்க. இதில் ஃபஸ்ட்டு கோழி என்னென்னா பாலிஷ் கேப் நெதர்லாண்டில் இருக்க இந்த கோழிகள் வித்தியாசமாக இருக்குது. இதில் பாருங்கள் 3 கோழிகள் வச்சுருக்காங்க. அது உணவு அழகாக கொத்தி கொத்தி தின்னுக்கிட்டு இருக்குது. நல்லா இருக்குல்ல. இப்போ செகண்டை பார்க்க போகிறது பிரம்மாவாங்க. நீங்கள் நினைக்கிற லார்டு பிரம்மா இல்லை, இது கோழி பிரம்மா. இந்த கோழி பார்க்க வித்தியாசமாக இருக்குது. என்னென்னா ஏதோ டான்ஸ் ஆடுற கோழிக்கு வேஷம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் இது 3வது கோழிங்க. இந்த கோழி பேர் என்னன்னா செப்பரேட் யூகேல இருக்காமாங்க. இந்த கோழி அந்த யூகே கோழியெல்லாம் பாருங்கண்ணே எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. கருப்பு வெள்ளை ரெண்டும் கலந்து இருக்குது. இது 4வது கோழி. இந்த கோழி மாதிரியே இல்லை, ஏதோ பார்க்க ஏதோ முயல் மாதிரி இருக்குது. புஷ்ஷுன்னு இருக்குது பார்க்க அழகா. இது நம்ம சைனா கோழி. சைனான்னு ஊரை வச்சுக்கிட்டு அமெரிக்கனா இதுக்கு பேர். இதுவும் ஒரு வெரைட்டியான கோழிங்க. 2 கோழி இருக்குது. அந்த 2 தனித்தனி கூண்டில் போட்டிருக்காங்க. ஆனால் 2மே ஒரே நாட்டோட சேர்ந்தது தான். அதுவும் ஜப்பான் நாட்டோட சேர்ந்தது தான். என்ன இது கருப்பு கலரில் இருக்குது, அது வெள்ளை கலரில் இருக்குது. ஆனால் ஏன் பிரித்து போட்டிருக்காங்கன்னு தெரியல. மேபி அது கோழியாக இருக்கலாம், இது சேவலாக இருக்கலாம். இது ஏன் இப்படி பிரித்து போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து இது என்ன வெரைட்டி ஆஃப் கோழி அப்படின்னா ஃப்ரிசல் கோழியா. இது வந்து ஆசிய நாட்டில் வந்திருக்கேன். எனக்கு டவுட்டாக இருந்துச்சு இதெல்லாம் உண்மையாக கோழியான்னு. அப்புறம் அந்த அக்காட்ட கேட்டோம், அக்கா இதெல்லாம் கோழி தானான்னு. ஆமாப்பா இதெல்லாம் கோழி தான்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, அப்பாடா நம்ம கரெக்டாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பாருங்களேன், போர்டே இல்லாமல் ஒரு கோழியை உள்ளே வச்சுருக்காங்க. என்ன கோழின்னு தெரியல, ஐ திங்க் அது சேவல். இங்கே பாருங்கள் வாத்து. இது வாத்து இல்லைங்க, இது கோழி தான். கைனான்னு ஒரு கோழி, இது ஆப்ரிக்காவில் இருக்குது. அடுத்த கோழிக்கு போகலாம் வாங்க. இது வந்து ஒயிட். இது காடுகளில் கிடைக்காதுன்னு போட்டிருக்காங்க. ஏன்னு எனக்கும் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேபி நாட்டிலேருந்து தூக்கிட்டு வந்துருப்பாங்க போல். அடுத்து இது பேர் ரிங்கா. இது வந்து சைனா ஜப்பான்லாம் இருக்கும். சைனா ஜப்பானில் இருந்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இந்த கோழியை. எல்லா கோழியும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் கோழியாக நம்ப முடியல. ஏன்னா அதெல்லாம் வாத்து சைஸில் ரொம்ப குட்டியாக புசுன்னு இருக்குது. அதனால் நம்ம நாட்டு கோழிகள்லாம் இப்படி இருக்காது. அந்த நாட்டு கோழிகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக வாத்து சைஸில் தான் இருக்குது. அதனால தான் எனக்கே டவுட் ஆயிடுச்சு, ஒரு வேளை இது வாத்தோ அப்படின்னு. இங்கே பாருங்கள் சிப்ளிங்ஸ் கோழி. அதனால் சிப்ளிங்ஸ் கோழி. இந்த கோழி பேர் சில்வர் பெசண்ட்டுங்க. இது வந்து தெற்கு சீனாவில் வந்திருக்கு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது கோல்டன் பெசண்ட். அது வந்து மேற்கு சீனாலேருந்து வந்திருக்கு. 2மே தெற்கு மேற்கு 2மே கோல்டு சில்வர்னு இருக்கிறதுனால நான் இதுக்கு வச்ச பேர் சிப்ளிங்ஸ் கோழி. இப்போ நீங்கள் பார்த்த வெரைட்டிஸ் ஆஃப் கோழியில் உங்கள் ஃபேவரட்டான கோழி எதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அட இங்கே பாருங்களேன், கலரான கிளிகள். கீழே நிறைய உட்காந்துருக்குப்பா. எல்லாம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கே. இதெல்லாம் பார்த்துட்டுமே அப்படியே வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம் போல் இருக்குது. எனக்கு கிளினா ரொம்ப பிடிக்குங்க. சின்ன வயசுலேருந்து ஏதாவது கிளியை பார்த்தா வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலான்னு எனக்கு தோணும். ஆனால் அப்படி எதுவும் கிடைக்கல. உங்கள் வீட்டிலலாம் கிளி இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா Zone 2 பார்க்க போகிறோம். அதில் லார்ஜ் பேர்ட்ஸ், பன்னீஸ், பப்பீஸ் எல்லாம் இருக்குது. வாங்க இதெல்லாம் எப்படி இருக்குன்னு இப்போ போய் பார்த்துருவோம். நான் முயல்னு போர்டை பார்த்ததுமே ரொம்ப ஆர்வமாயிட்டேங்க. ஐயா முயலை பார்க்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப வேகமாக நடந்து போய்கிட்டு இருக்கும்போது நமக்கு ரைட் சைடு ஏதோ ஒன்று தென்பட்டுச்சு. என்னடான்னு பார்த்தா இங்கேயும் ஒரு குயில் வகை போட்டிருக்காங்க.
ஆனால் அது பார்க்க குயில் மாதிரி இல்லைங்க, பார்க்க கோழி மாதிரி தான் இருக்குது. இது பாருங்களேன், இது பார்க்கறக்கு வேணால் குயில் மாதிரி இருக்குது. குயிலோட குட்டிகள்னு நினைக்கிறேன் நிறையா இருக்குது. குயில் குட்டிகள் தான் போட்டிருக்கு. இது வந்து ஏசியா, யூரோப், ஆஃப்ரிக்கா ஆகிய நாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட குயில் இனங்கள். இதெல்லாம் பார்க்க ஓகே, குயில்னு நான் நம்பிட்டேன். ஆனால் அது பார்க்க குயில் மாதிரியே இல்லைங்க, அது பார்க்க கோழி மாதிரி தான் இருக்குது. கன்ஃபார்மாக அது ஏதோ கோழியாக தான் இருக்கும். ஐ திங்க் அங்கே வந்து போர்டு நேம் இல்லாதனால எனக்கு தெரியல. இது பாருங்கள், ஸ்ரெஸ்டர்டு கினியா ஏதோ பேர் அப்படி வச்சுருக்காங்க. ஆனால் இதுவும் பாருங்களேன், இதுவும் ஒரு கோழி மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது பார்க்க வித்தியாசமாக இருக்குல்ல, கழுத்து ஒரு கலர், உடம்பு ஒரு கலரு, ஷேப்பே ஒரு மாதிரி இருக்குது. லைக் வந்து இந்த பீகாக்கு மாதிரி இருக்குது. மயில் வந்து தோகை இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு அது எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. இங்கேருந்து பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தெரியுது. இது வந்து இங்கே பாருங்கள், இந்த குட்டியும் இருக்குது, பெருசும் இருக்குது. ஆனால் அது என்ன போர்டு, அங்கேயும் போர்டு வைக்கலை. இப்போ அடுத்து நம்ம பப்பீஸை பார்க்க வந்துட்டோம். இங்கே நிறையாலாம் பப்பி இல்லைங்க, அங்கங்கே 1-2 தான் வச்சுருக்காங்க. அதுவும் கொஞ்சம் பெரிய பெரிய நாய்கள் தான், குட்டி நாய் கிடையாது. இது வந்து வாத்துங்க. இங்கே பாருங்கள், வாத்து எவ்வளோ பியூர் ஒயிட்டாக இருக்குது. ஃபுல்லாக பியூர் ஒயிட்டு தான், ஏதோ ஒன்று மட்டும்தான் ப்ரௌன் கலரில் இருக்குது. மற்றது எல்லாமே பியூர் ஒயிட்டு தான். பார்க்கவே அழகாக இருக்கு இல்லையா? நான் இப்போ தான் வந்து நேரில் பார்க்குறேன்னு சொல்ல மாட்டேன், ஆல்ரெடி பார்த்துருக்கேன். பட் எவ்வளோ க்ளோஸ்அப்லாம் இப்படி தான் பார்க்குறேன். கை கூட வைக்கலாம்னு நினச்சேன், ஆனால் வைக்கிறக்கு பயம், எங்கேயா கடிச்சிருச்சுன்னா. அந்த தொட்டியில் பாருங்களேன், அழகாக நீந்திக்கிட்டு இருக்குது, பார்க்க நல்லா இருக்குல்ல. யா, கீழே பாருங்கள், கீழெல்லாம் உட்காந்துருக்கு, நம்ம கால் கிட்ட தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கும் நம்ம தீவனம் கொடுக்கலாம். இந்த வாத்துகளுக்கும் நம்ம ஃபுட்டு கொடுக்கலாங்க. அங்கே பாருங்கள், ஃபுட்டு சர்வ் பண்ணுறாங்க. நம்ம அதை வாங்கிட்டு நம்மளும் நம்ம கையில் இருந்து கொடுக்கலாம். ஆனால் கீழே கொட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்குறீங்கன்னா ஃபுல்லாக வாங்கி அது சாப்பிட்ற வரைக்கும் நம்ம கொடுத்துக்கலாம். ஆனால் கீழே வந்து கொட்டக்கூடாது. அது கொடுக்கும்போது எல்லோரும் ரொம்ப பயந்துட்டாங்க. அது ரொம்ப கடிக்க ஆரம்பிச்சிருச்சு போல். நான் பயந்துட்டேன். ஐயோ, நம்ம அந்த குயில்கிட்ட மாட்டினதே போதுண்டா சாமி அப்படின்னு நான் இங்கே வாத்துக்கு ஃபுட்டு கொடுக்கல. அது கடிக்கிறதுலையே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அது கொஞ்சம் ஹார்டாக தான் கடிக்கும்னு நினைக்கிறேன். பட் வேறு வழி இல்லை, நம்ம ஒரே ஒரு டைம் தான் வரோம், எக்ஸ்பீரியன்ஸுக்காக ஒரு டைம் கொடுத்தாச்சு, அவ்வளோதான். வாவ், இங்கே பாருங்களேன், கலர் கோழி குட்டிகள். இதெல்லாம் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ தாங்க பார்க்குறேன். இதெல்லாம் பார்த்தது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் இதெல்லாம் தூக்கிட்டு வந்து நான் வளர்த்துவேன். அதெல்லாம் ஒரு காலம். நீங்களும் இப்படி பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பாருங்கள், முயல் எவ்வளோ பெரிய பெரிய முயல் பார்த்தீங்களா? பார்க்க க்யூட்டாக இருக்குல்ல. தொட்டு கூட பார்த்தாங்க, செம்ம சாஃப்டாக இருந்துச்சு, பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. நிறைய வச்சுருக்காங்கல்ல. அதுக்கும் தீவனம், குடிக்க தண்ணி எல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. நம்ம வேணும்னா தொட்டு பார்த்துக்கலாம், அது ஒன்றும் இது கிடையாது. பட் அதை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நார்மலாக நம்ம டச் பண்ணி பார்க்கலாம், அவ்வளோதான். அடுத்து இங்கே பாருங்கள், முயல்களோட குட்டிகள். அங்கே அம்மா முயல் இருக்குது, இங்கே முயல்களோட குட்டி வச்சுருக்காங்க. அம்மாவோட குட்டிகள் நிறைய இருக்குல்ல, ஆனால் பார்க்க க்யூட்டாக இருக்குது. எனக்கு இதுவும் பார்த்ததுமே தூக்கிட்டு போயிடலாமான்னு தோணுச்சு. ஸ்டார்டிங்கில் நான் இங்கேருந்து பார்க்கும்போது ஏதோ பெருச்சாலியும் நினச்சேன். அப்புறம் தான் தோணுச்சு, பெருச்சாலி இப்படி இருக்காதே, அதுவும் இவ்வளோ க்யூட்டாலாம் இருக்காதே மொசுன்னு. அப்புறம் தான் தெரிஞ்சது, ஆனால் இந்த முயல் குட்டிகள் சரி க்யூட்டாக இருக்கே, நம்ம அடுத்துக்கு போவோன்னு வந்தாச்சுங்க. பார்த்தா இது முள்ளெலி எலி எங்கடான்னு தேடிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா நான் இவ்வளோ நேரம் முள்ளெலிக்கு பக்கத்தில் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஐயோ, நல்ல வேலை அது தூங்கிட்டு இருக்கு. எந்திரிச்சுன்னா இந்நேரம் எனக்கு கடிச்சு தான் வச்சுருக்கோம். பயந்தே போயிட்டேன். அடுத்து பாருங்க, இது வந்து ஆமையா. எங்கே இருக்குது? இது அமெரிக்கா அந்த இடத்துல இருந்து வந்திருக்கு போல். அங்கே இருக்க ஆமைகள் கீழே பாருங்கள், குட்டி குட்டி ஆமைகள். பெரிய ஆமை அங்கே இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? பெரிய ஆமை அங்கே வச்சுருக்காங்க. குட்டி ஆமை வந்து கீழே தண்ணிக்குள்ளே ஜாலியாக நீச்சல் அடிச்சிட்ருக்கு. இப்போ வாங்க அடுத்ததுக்கு போய் பார்ப்போம். இது பாருங்களேன், அர்ஜென்டினா நாட்டிலேருந்து பிக்ஸா, பன்னீஸா இதெல்லாம் உள்ளே வேணும்னா நம்ம பார்த்துக்கலாம். உள்ளே போய் அது கூட விளையாடலாம், டச் பண்ணி விளையாடலாம், என்ஜாய் பண்ணலாம். மோஸ்ட்லி இது கிட்ஸுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பெரியவங்களும் போகலாம். பட் இதெல்லாம் பார்த்தா பன்னீஸ்னால் மோஸ்ட்லி இதெல்லாம் கிட்ஸுக்கு தானே பிடிக்கும். ஆனால் நாங்கள் போய் பார்க்கல, நெக்ஸ்ட்டுக்கு போயாச்சு. இது ஏதோ வான்கோழி மாதிரி இருக்குங்க. இது என்னன்னு பேரே தெரியல. மோஸ்ட்லி அங்கங்கே போர்ட்ஸே வைக்கலைங்க. இது எந்த நாடு, எந்த ஊர், என்ன பேருன்னு கூட அவங்க வைக்கல. நாங்களும் அதை ஸ்கிப் பண்ணிட்டோம். சரி, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்னு. ஆனால் இது என்னன்னே தெரியல.
ஐ திங்க் இது ஒரு வான்கோழியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் அந்த நெருப்பு கோழி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்குது லைட்டாக. ஆனால் அது என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், பெரிய பறவைகளோட கூடம் இங்கே தான் இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். ஏன்னா அங்கே பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுறதுனால இல்லை நமக்கு ஏதாவது அலர்ஜி ஆயிடுச்சுன்னா அதுக்காக நம்ம ஹேண்ட் வாஷ் சோப்பெல்லாம் இங்கே சோப்பெல்லாம் கூட வச்சுருக்காங்க. நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போய்க்கலாம். உள்ளே போனதுமே நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். இதெல்லாம் உண்மையாக பறவையா இல்லை கழுகுகளா, இவ்வளோ பெருசாக இருக்கேன். உள்ளே ஆனதுமே எனக்கு பயத்தில் எல்லாம் நடுங்கி போயிடுச்சு. நான்லாம் பயந்தே போயிட்டேன். இப்படி அங்கே மேலெல்லாம் தொங்கிட்டு இருக்குது, எப்படி இருந்து எங்கே பறந்து வரும் பயமாக இருக்குது. ஒவ்வொன்றும் பறவைன்னு சொல்கிறாங்கன்னா ஒவ்வொன்றும் கழுகு சைஸில் இருக்குங்க. பார்த்ததுமே நான் பயந்து போயிட்டேன். ஸ்டார்டிங்கில் அந்த குட்டி குயில் பார்த்தது எப்படி இருக்குது, புறாக்கள் பார்த்தது எப்படி இருக்குது, இங்கே இந்த பறவை எத்தா தண்ணி இருக்குதுன்னு பாருங்கள். உண்மையாக அதெல்லாம் கழுகுதான்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு அங்கிள் கையில் ஒரு பறவை வச்சுருக்காரு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், அந்த ப்ளூ கலரில். அதோட கால் மட்டுமே எவ்வளோ பெருசாக இருக்குது. அதோட ரக்கையை பாருங்கள் எவ்வளோ பயமாக இருக்குன்னு. நான் இதெல்லாம் தொட்டு பார்க்கவே பயமாக இருந்துச்சு. எல்லோரும் போய் தொட்டு பாருங்கள் தூக்குங்கன்றாங்க. ஆனால் நான்லாம் ரொம்ப பயந்து போயிட்டேன். அப்புறம் எல்லோரும் குட்டீஸ்லாம் நிறைய பேர் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க கிளி மாதிரி இருந்துச்சு, ஒவ்வொன்று குயில் மாதிரி இருந்துச்சு. நிறையா பேர் என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கீழே வந்து அதெல்லாம் அதுக்கு தானியம் அதெல்லாம் வச்சு அது கூட குயிலுக்கு கொடுத்தாங்க இல்லையா தானியம், அதே மாதிரி இங்கேயும் கொடுத்து அதுக்கு ஃபீட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம தான் பயந்தாங்குழியாச்சு, நான் விலகியே நின்றுட்டேங்க. சொன்ன மாதிரியே இந்த கிளி ரொம்ப வேகமாக பறந்து வந்து கையில் வச்சுருந்த ஃபுட்டை பார்த்துட்டு ஓடி வந்துருச்சுங்க. ரொம்ப ஹாயாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. அங்கே பார்க்கும்போது இது குயில் மாதிரி இருந்துச்சு, ஆனால் இங்கே பாருங்களேன் இது கிளி. பச்சை கலர் கிளி பார்த்துருக்கேன் நான், இந்த மாதிரி கலர் கிளியை பார்த்ததே இல்லை. நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்ன பசங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க முதற்கொண்டு இந்த இடத்த நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கையிலையும் தானியத்தை வச்சுட்டு அவங்க இந்த குயிலை கூப்பிட்றது என்ன, அந்த பறவையை கூப்பிட்றது என்ன, அப்பா அந்த இடமே ரொம்ப அலப்பறையாக ஜாலியாக இருந்துச்சுங்க. நம்ம தான் சின்ன பறவையை வச்சுருக்கோம், ஆனால் நிறைய பேர் பெரிய பெரிய பறவையெல்லாம் வச்சு அதுக்கு ஜாலியாக உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பறவையோட காலில் பாருங்களேன் ஏதோ டேக் மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க. ஐ திங்க் இது வந்து பறந்து போகாமல் இருக்கிறக்கோ இல்லை வேறு ஏதோ ஐடென்டிஃபிகேஷனுக்காக கூட இதை வச்சுருக்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் எதுக்குன்னு தெரியல. இந்த மாதிரி குட்டி கிளி மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய கிளியும் இருக்குது. அப்போலே நான் காட்டின பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர், அந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்குது. நிறைய கலர்ஸ்லேயும் இந்த மாதிரி கிளிகள் இருக்குங்க. இந்த இடம் சைட்லலாம் புல் தரைகள்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. சென்டரில் வந்து வாக் பண்ணுறதுக்கான பாத் வச்சுருக்காங்க. இந்த இடமே ஃபுல்லாக ஒரு நெட்டு மாதிரி இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாக நெட்டு. மேலெல்லாம் ஃபுல்லாக பறவைகள் இருக்கும். அங்கங்கே அந்த மரக்கிளைகள், அதுக்கு மரங்களில் உட்காந்து விளையாடுற மாதிரி எல்லாம் செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாமே ஒரிஜினல் தான் நினைக்கிறேன். பிகாஸ் இங்கே எதுவும் ஃபேக்காக வைக்க முடியாது இல்லையா, அதனால் அதெல்லாமே ஒரிஜினலாக தான் இருக்குது. பெரிய கூண்டுக்குள்ளே பறவை வச்சுருந்தா இப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள் இது எவ்வளோ அழகாக இன்னும் கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ வேணால் தானியம் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம வாங்கி அதுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். அதுவும் சலிக்காமல் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். எத்தனை பேர் கொடுக்குறாங்களோ அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். மோஸ்ட்லி இந்த இடத்துல கிட்ஸு பயப்படாமல் அதை ஹேண்டில் பண்ணுறாங்க. அங்கே பெரியவங்கெல்லாம் பயப்படுறாங்களான்னு தெரில. நான் மோஸ்ட்லி பயந்துட்டேன். எங்கே இருந்தால் ஏதாவது பறந்து வந்துருமோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன். ஆனால் கிட்ஸ்லாம் நல்லாவே என்ஜாய் பண்ணுறாங்க இந்த இடத்த. வீக்கெண்ட் டைமில் இல்லை ஏதாவது வெக்கேஷன் டைம்லலாம் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கிட்ஸோட நல்லா ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. அவங்க இந்த ஹாலிடேவே மறக்க மாட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அந்தளவுக்கு அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த குட்டி பையன் பாருங்கள், ஆர்வமாக வந்து அந்த தானியத்தை வாங்குறான். அவனே ஆர்வமாக வந்து அந்த பறவையை வாங்கிட்டு போகிறான். அப்போ இதுலேயே தெரியுது இல்லையா அவங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க, பயப்படாமல். நம்ம தான் அப்படி பயத்தோடு இருக்கோம். அவங்க நல்லா கூலாக ஹேண்டில் பண்ணுறாங்க. எப்போ பார்த்தா வீடியோ கேம்ஸ் அதுலேயே இருந்துருது. இவங்களுக்கு இந்த நேச்சரோட பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் ஒரு பிரேவ்னஸ் வரும். இன்னும் ஒரு எப்படி சொல்கிறது, ஸ்டடீஸ் மேலேயே ஆர்வத்தில் வரலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அவங்க பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக ஹேண்டில் பண்ணுறான் அந்த பறவை. உங்களுக்கும் உங்கள் கிட்ஸு கூட இங்கே வந்து என்ஜாய் பண்ணணுமா? அப்போ நான் சொல்கிற லொக்கேஷனை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தஞ்சாவூரில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இந்த ராஜாலி பேர்ட்ஸ் பார்க் லொக்கேட் ஆகிருக்கு. இன்னும் க்ளோஸாக சொல்லணும்னா நீங்கள் தஞ்சை பெரிய கோவிலில் இருந்து பார்த்தா இந்த பேர்ட்ஸ் பார்க் தெரியும். இங்கேருந்து பார்த்தா தஞ்சை கோவிலே தெரியும். ஜஸ்ட் 100 மீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது. தஞ்சாவூர் ட்ரிப்புக்கு வந்தீங்கன்னா இந்த ராஜாலி பேர்ட்ஸ் பார்க்கை விசிட் பண்ண மறந்துடாதீங்க. இது ஒரு பேர்ட்ஸ் பார்க்குன்றனால இங்கே வெறும் பேர்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, இங்கே அருங்காட்சியகம் 70 தேட்டர் கூட இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அதுவும் ஜாலி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு போகலாம். ஃபுல் டே என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு ஒர்த்தான பிளேஸ்ன்னு தாங்க நான் சொல்லுவேன்.
இந்த ராஜாளி பேர்ட்ஸ் பார்க் என்ட்ரி ஃபீஸ் 1 பர்சனுக்கு 150 ருபீஸுங்க. எனக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் எப்போயாச்சும் தான் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். ஸோ கொடுத்த காசுக்கு ஒத்துதாங்க. எங்கே இருக்க மியூசியம் பார்க்கணுன்னா பெரியவங்களுக்கு 20 ருபீஸுங்க, அதே கிட்ஸுக்கு 10 ருபீஸுங்க. தென் 70 தேட்டருக்கு 75 ருபீஸ் வாங்குறாங்க. குட்டி ட்ரெயின் கூட இருக்குங்க. நாட் ஓன்லி ஃபார் கிட்ஸ், பெரியவங்களும் போகலாம். எங்களுக்கு டைம் இல்லாதனால நாங்கள் மியூசியம் 70 தேட்டர்லாம் பார்க்கலிங்க. நீங்கள் போனீங்கன்னா எல்லாமே விசிட் பண்ணுங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.